ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் சேனல் இட்ஸ்மyview. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, சென்னை சரௌண்டிங்ல இருக்க எல்லாருக்குமே கோவளம் வந்து ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸ்ன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். கோவளம்ல இருக்க எல்லா பிளேஸுமே வந்து எல்லாருமே நிறைய பேர் வந்து விசிட் பண்ணி பார்த்திருப்பாங்க. ஆனா இப்ப இந்த கோவளத்திலையும் ஒரு புதுசா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் விசிட் பண்ற பிளேஸை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பிளேஸ்ல தான் இப்ப நம்ம இருக்கோம். அந்த பிளேஸை பத்தி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். அது என்ன பிளேஸ், அது எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். சென்னையில இருக்க மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் பாத்தீங்கன்னா வீக்கெண்ட் ஆனாவே ECRக்கு ஒரு ட்ரிப்பு போயிடுவாங்க. ஏன் ECRக்கு ட்ரிப்பு போறாங்க பாத்தீங்கன்னா, ECRல தான் நிறைய சுத்தி பார்க்குற இடம் இருக்கு. மாயாஜால், MGM, போட் ஹவுஸ், கோவளம் பீச், இந்த வரிசையில இப்போ ப்ளூ பிளாக் பீச்சும் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பீச் பாத்தீங்கன்னா கோவளம்ல இருக்க ப்ளூ பிளாக் பீச்சை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பீச் எங்க லொக்கேட் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா, கோவளம் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த பீச் இருக்கு. அதாவது கரெக்டா எங்கன்னு சொல்லணும் பாத்தீங்கன்னா, கோவளம்க்கு முன்னாடி சென்னையில போட் ஹவுஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த போட் ஹவுஸ்ல இருந்து ஒரு வியூ ஒண்ணு பார்ப்போம். அதாவது அந்த ஆறும் கடலும் சேர்ற இடம் ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அந்த கரெக்டா அந்த இடம் தான், அந்த இடத்துலதான் இந்த ப்ளூ பிளாக் பீச்சை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சரி வாங்க, இந்த ப்ளூ பிளாக் பீச்ல அப்படி என்ன ஸ்பெஷலா இருக்கு, இந்த ப்ளூ பிளாக் பீச் ஒரு கிளான்ஸ் சுத்தி பார்த்துட்டு வரலாம். ப்ளூ பிளாக் பீச்சோடைய என்ட்ரன்ஸ் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். கோவளம் பீச்சை பத்தின இன்ஃபர்மேஷன் பாத்தீங்கன்னா இந்த போர்டு மாதிரி ஒரு பெரிய பேனர் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அந்த கோவளமை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து இந்த போர்டில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பீச் உள்ள என்னென்ன இருக்குன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த போர்டுல இருக்கு. இந்த மாதிரி நிறைய போர்டு வந்து அங்கங்க வச்சிருக்காங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் போர்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி வச்சிருக்காங்க. இந்த பீச் மண்ணுக்கு மேல நிறைய செடியெல்லாம் இருக்கும் இல்லையா, கடற்கரை ஓரமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய அந்த பச்சை கலர்ல நிறைய செடி மாதிரி இருக்கும். மண்ணு மேல நிறைய அந்த செடி வளரும். அந்த செடியை அப்படியே நேச்சுரலா அப்படியே விட்டுருக்காங்க. எதுவும் எடுக்காம ரிமூவ் பண்ணாம அப்படியே வச்சிருக்காங்க. அதுக்கு மேல நடக்கிறதுக்குன்னு தனியா இந்த மாதிரி பாதை மாதிரி நல்லா போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த பீச்ல என்ன ஒரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா, எல்லாம் ஒரு தீம் ஒர்க் மாதிரி பண்ணிருக்காங்க. மூங்கில் மரத்திலேயே ஃபுல்லா ஒரு தீம் மாதிரி செட்டப் நல்லா பண்ணிருக்காங்க. இங்க இருக்க ரூம்ஸ் எல்லாமே மூங்கில் மரத்துல தான் இருக்கு. அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ல நடந்து போனீங்கன்னா பீச் மேனேஜர் ஆபீஸ்னு ஒண்ணு தனியாவே இங்க வச்சிருக்காங்க இந்த பீச்ல. அதையும் வந்து மூங்கில் மரத்திலேயே பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் ஒண்ணு தனியா வச்சிருக்காங்க. இங்க இருக்க எல்லா ரூம்ஸுமே ஈவன் ரெஸ்ட் ரூம் முத கொண்டு எல்லாமே வந்து மூங்கில் கீழே தாங்க பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம்ஸ் எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து நிறைய கடைலாம் இல்ல, ஒரு மேக்சிமம் ஒரு 5-6 கடை அந்த மாதிரி எல்லா கடையுமே இருக்கு. எல்லா வெரைட்டியான கடையும் இருக்கு. இந்த பஜ்ஜி போண்டா எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் பானிபூரி கடை அந்த மாதிரி கடை எல்லாம் இங்க வச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வாட்டர் ஃபெசிலிட்டி வச்சிருக்காங்க. பியூரிஃபை பண்ண வாட்டர் ஃபெசிலிட்டி இங்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே நடந்து முன்னாடி போகணும்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஏரியா ஒண்ணு இருக்கு. குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. பசங்க விளையாடுறதுக்கான பிளே ஏரியா தனியா வச்சிருக்காங்க. இது வந்து நம்ம பீச்சுக்கு ரொம்ப தள்ளி உள்ள என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே வச்சிருக்காங்க. சில்ட்ரன்ஸ் பார்க் ஏரியான்ட்டு தனியாவே வச்சிருக்காங்க. இங்கே பசங்க ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம பசங்களுக்கு மட்டும் தனியா விளையாடுறதுக்குன்னு ஒரு தனி ஏரியா வச்சிருக்காங்க. ஸோ குழந்தைங்க எல்லாம் நீங்க கூட்டிட்டு வரீங்கன்னா ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டான இடமாவும் இருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பீச். இப்பெல்லாம் இருக்க மோஸ்ட் ஆஃப் பீச்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து பிளே ஏரியாஸே கிடையாது. இந்த இடத்துல இந்த பீச்ல வந்து செட் பண்ணிருக்காங்க. அதுவே ஒரு நல்ல விஷயமா தான் பாக்குறோம். கிட்ஸ் ஏரியாவை தாண்டி அப்படியே நம்ம முன்னாடி நடந்து வந்தோம்னா பீச்சுக்குள்ள என்ட்ரி மாதிரி ஆகும். நம்ம நடக்கிற அந்த பாதை முடிஞ்சு மண்ணுல தான் நடந்து போற மாதிரி இருக்கும். அங்கங்க அந்த இன்ஃபர்மேஷன் போர்டு வந்து வச்சிருக்காங்க. எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்ற இதுவெல்லாம் வந்து அந்த போர்டுல வச்சிருக்காங்க. ஸோ அதை படிச்சுக்கோங்க. இந்த பீச் ஓவராலா எப்படி இருக்கு, ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த பீச் இருக்கும். ஃபுல்லா ஒரு நேச்சுரலாவே அப்படியே வச்சிருக்காங்க. அந்த நேச்சுரல் கூடிய அந்த மூங்கில் செட்டப்பும் இருக்கிறது இன்னும் இந்த பீச்ல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலா இருக்கு. சென்னையில இந்த மாதிரி பீச் நான் வந்து இது வரைக்கும் போனதில்ல. இந்த மாதிரி பீச் இல்லைன்னு தான் நினைக்கிறேன் சென்னையில. இந்த மாதிரி பீச் சென்னையில இந்த மாதிரி எங்கேயாச்சும் இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். சேஃப்டி வைஸ் பாத்தீங்கன்னா இங்க வந்து எந்த ஒரு சேஃப்டிக்கு வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை. இங்க லைஃப் கார்டு டவர்னு 2 வச்சிருக்காங்க. ஸோ அங்க எப்பவுமே வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி சுத்தியும் நிறைய கார்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சேஃப்டி வைஸ் வந்து பிரச்சனை கிடையாது. அப்புறம் இந்த பீச் வந்து ஓவராலவே நல்லா கிளீனா தான் இருக்கு. எந்த ஒரு குப்பைலாம் ரொம்ப அதிகமாலாம் இல்லாம நல்லா கிளீனா தான் இருக்கு. அப்பப்ப டெய்லி கிளீன் பண்ணுவாங்க போல. ஸோ கிளீனாவே தான் இருக்கு. நிறைய குப்பைலாம் எதுவுமே இல்ல. அதே மாதிரி அங்கங்க எல்லா இடத்துலயுமே வந்து டஸ்ட்பின்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க எடுத்துட்டு போற ஸ்நாக்ஸ் எதுவா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு
குப்பையை வந்து கீழே போடாம அந்த டஸ்ட்பின்ல போடுங்க. இந்த பீச்ல வந்து உட்காரத்துக்குன்ட்டு நிறைய செட்டப், நிறைய சேர் மாதிரி பண்ணிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ல பண்ணிருக்காங்க. அந்த மர கிளையிலே உட்காரத்துக்கு இடம் மாதிரி பண்ணிருக்காங்க. அப்புறம் சேரும் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த குடில்லாம் வந்து நிறைய நிறைய வச்சிருக்காங்க. அதுவும் நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கு. டிஃப்ரெண்டா திங்க் பண்ணி எல்லாமே வச்சிருக்காங்க. ஓவராலா பார்த்தோம்னா ஒரு பார்க்குக்குள்ள போனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. நம்ம போட்டோ ஷூட்ஸும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. போட்டோ ஷூட்ஸுக்கு நல்ல சூட்டபிளான இடமா தான் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியே நிறைய அந்த மரக்கிளை அதெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா. ஸோ அதெல்லாம் வச்சே நம்ம போட்டோ ஷூட்ஸ் எல்லாம் பண்றதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இங்க மெயினா பாத்தீங்கன்னா சர்ஃபிங் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு சர்ஃபிங்ல இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்க விசிட் பண்ணி பாருங்க. சர்ஃபிங்க சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த பீச்லயே வந்து ஒரு முக்கியமான வியூ பாயிண்ட்னா அது இதுதான். எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா போட் ஹவுஸ்க்கு கீழே ஒரு ஆறு வரும் பாத்தீங்களா. அந்த ஆறு வந்து பீச்ல கலக்கிற இடம் இதுதான். இங்க இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஆறும் கடலும் கலக்கிற இடத்த வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் சர்ஃபிங்லாம் சொல்லி தருவாங்க பாத்தீங்களா, அது இந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க சர்ஃபிங்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து நம்ம ஓவராலா இந்த பீச்சை பார்க்கும்போது சூப்பரா இருக்கும். அதே மாதிரி அங்க நின்றுகிட்டே நம்ம வந்து போட் ஹவுஸையும் பாக்குற மாதிரி இருக்கும். அந்த ஆறும் கடலும் வந்து கலக்கிற இடம் வந்து உண்மையுமே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இங்க இந்த பீச்சுக்கு வரவங்க இந்த இடத்த வந்து கண்டிப்பா வந்து பாருங்க. ஆறும் கடலும் கலக்கிற இடத்த வந்து ஃபர்ஸ்ட் போட் ஹவுஸ்ல நின்னே தான் பார்ப்பாங்க. இப்ப நம்ம வந்து கிட்டே வந்து பார்க்கலாம். இந்த பீச்சுக்கு வரவங்க மிஸ் பண்ணாம இந்த வியூவை பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஓவராலா இந்த பீச்சை பார்க்கும்போது எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கு. சென்னை சரௌண்டிங்ல இருக்கிறவங்களுக்கு வீக்கெண்ட் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு பெஸ்ட் பிளேஸ்னு இதை கண்டிப்பா சொல்லலாம். அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாச்சு இந்த ப்ளூ பிளாக் பீச்சை விசிட் பண்ணி பாருங்க. உண்மையாவே உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ப்ளூ பிளாக் பீச்சுக்கு உள்ள வரதுக்கு என்ட்ரி ஃபீஸ் மாதிரி ஒண்ணு வாங்குறாங்க. பர் ஹெட்டுக்கு 20 ரூபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அதுவும் இல்லாம இங்க பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் இருக்கு. அந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டிக்கும் டூ வீலருக்கு 10 ரூபீஸ் பண்றாங்க, ஆட்டோக்கு 20 ரூபீஸ் சார்ஜ் பண்றாங்க, காருக்கு 50 ரூபீஸ் சார்ஜ் பண்றாங்க, வேனுக்கு 60, பஸ்ஸுக்கும் 60 ரூபீஸ் சார்ஜ் பண்றாங்க. போட்டோ ஷூட்டுக்கும் மினி கேமராக்கு அப்புறம் கேக் கட்டிங் முத கொண்டு இங்க சார்ஜ் இருக்கு. நீங்க என்ட்ரன்ஸ்ல இந்த போர்டு வச்சிருப்பாங்க. அதுல நீங்க செக் பண்ணிட்டு டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போற மாதிரி இருக்கும். ஓகே गाइस, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.